பூஜ்ஜியம். நம்ம இப்போ வீடியோல இருமலை சரி செய்வதற்கான சூப்பரான இயற்கையான சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஹோம் ரெமெடி பத்தி தாங்க பார்க்க போறோம். இத செய்யறது ரொம்பவே ஈஸி. இத எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல்ல 1 டீஸ்பூன் ஹனி போட்டுக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட ரெமெடி ரெடி ஆயிருச்சு. சளியால வந்த இருமலா இருந்தாலும் சரி, வறட்டு இருமலா இருந்தாலும் சரி, இத 1 டீஸ்பூன் சாப்பிட்டீங்கனாலே போதும், கண்டிப்பா இருமல் கண்ட்ரோல் ஆயிரும். அதே மாதிரி தொண்டை வலி இருக்கிறவங்களும் சரி, இத 1 டீஸ்பூன் சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்களோட தொண்டை வலியும் சரியாயிரும். இதை யாருனாலும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது 1/4 டீஸ்பூன் கொடுத்தா போதும், பெரியவர்கள் சாப்பிடும் போது 1 டீஸ்பூன் சாப்பிடணும். அதே மாதிரி மஞ்சள், தேன், ஏலக்காய் இது மூணுமே ஒரு பெஸ்ட் ஆன்டிபயோட்டிக். சோ இத மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது நமக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.